ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு மதுரை முஸ்லீம்ஸ் குக்கிங் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஹோம் ரெமெடிஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்ட் டைமாக எங்கே பார்த்தாலுமே காய்ச்சல், இருமல், சளின்னு இருக்குது. அவங்க எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு இந்த ஹோம் ரெமெடி செஞ்சு குடிச்சு பாருங்கள். ஒரு நாள் குடித்தாலே இந்த இருமல் சளியெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியாது, சீக்கிரமாக க்யூர் ஆகும். இப்போ வாங்க நமக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். நான் 6 பேர் சின்ன டம்ளர் குடிக்கிற மாதிரி 6 பேருக்கு குவான்டிட்டி எடுத்திருக்கேன். ஒரு ஆளுக்குன்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கிடலாம். இதில் இப்போ 6 வெத்தலை, 12 ஓம இலை, சின்ன துண்டு இஞ்சி, 1.5 டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் சீரகம். இப்போ வெத்தலையும் ஓம இலையும் நல்லா நறுக்கிக்கிறங்க. அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் இறங்கும் தண்ணி கொதிக்கும் போது. இஞ்சியையும் இந்த மாதிரி தட்டி வச்சுக்கிறங்க. இப்போ இந்த 3 இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா மிளகு ஜீரகமும் நல்லா இடித்து வச்சுக்கிறங்க. 1.5 டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன். அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு 3 பெரிய டம்ளரில் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இது தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டு நல்லா கொதிக்க விடணும். இதே ஒரு ஆளுக்குன்னா ஒரு 4 வெத்தலை, 5 அந்த ஓம இலை, சின்ன துண்டு இஞ்சி, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் அளவு போதும். நான் 6 பேருக்காக இந்த குவான்டிட்டி எடுத்திருக்கேன். இப்போ 3 டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இந்த தண்ணியில் மிளகு சீரகம், இடித்து வச்ச மிளகு சீரகமும் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்கிற வெத்தலை 6 சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஓம இலை ஒரு 12 நறுக்கி வச்சுருந்தேன், அது சேர்த்துக்கிறேன். அப்புறமா மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு, அப்புறம் 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதித்து பாதியாக வற்றணும். அப்போ தான் ஃப்ளேவர் நல்லா இறங்கும். இப்போ இது நல்லா கொதித்து வற்றுற வரையும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு, கலந்து விட்டுருக்கேன். பாருங்கள், இப்போ நான் தண்ணி அடுப்பில் வச்சு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இந்த வத்துற அளவு விட்டுருந்தேன். இப்போ நல்லா தண்ணி வத்துறது டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கிறலாம். அவ்வளோதாங்க. இது சூப்பரான ஒரு சளி இருமலுக்கான பெஸ்ட்டு ஹோம் ரெமெடி. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு இந்த ஹோம் ரெமெடி டக்குன்னு செஞ்சிடலாம். இதை நீங்கள் குடிச்சு பார்த்து ஒரு நாள்லேயே உங்களுக்கு ரிசல்ட் நல்லா தெரியும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஹோம் ரெமெடி கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.